நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது ஏஎஃப் ஆல் கேமிங் தமிழ். இன்றைக்கி நான் என்ன கேம் பிளே வீடியோ போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது கிராணி சாப்டர் 2 தான் போட போகிறேன். அதில் ஹெலிகாப்டர் எஸ்கேப் போட போகிறேன். ஹெலிகாப்டர் எஸ்கேப் எக்ஸ்ட்ரீம் லெவல் போட போகிறேன். அதுவும் போத் வச்சு எக்ஸ்ட்ரீம் லெவல் போட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிளவா கிளவா கிளவி சொட்டத்தலை காது செவுடா செவுடா என்னாச்சு? வந்துருச்சு. சாரி, ஒரு லைட்டாக ஸ்ட்ரக் ஆயிடுச்சு, லேக் ஆயிடுச்சு கேமு. இந்த ஸ்டோரேஜ் ஆயிடுச்சு என் ஃபோன், அவ்வளோதான் கைஸ். வாங்க இன்றைக்கி அவங்கள வர வைப்போம். இங்கிட்டு வர வச்சுட்டு நம்ம அங்கிட்டு வழியாக ஓடிடலாம் கைஸ். இதுதான் என்னோட எப்போயுமே என் ட்ரிக்கு. எம்மாடி எவ்வளோ ஸ்பீடாக போகிறேன் எக்ஸ்ட்ரீம் லெவலில். லேக் ஆகிக்கிட்டே இருக்கு எக்ஸ்ட்ரீம் லெவல்னா. அப்படி எக்ஸ்ட்ரா லாக்லாம் வச்சுருக்கேன் கைஸ். எக்ஸ்ட்ரா லாக்ஸ்லாம் முடிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? இப்படியாவது முடிச்சிடணும். ஹெலிகாப்டர் எஸ்கேப் வேறு ஒன்றுமே இருட்டாக இருக்குது. அவ்வளோதான் தெரியுது எனக்கே. நானே கஷ்டப்பட்டு தான் முடிக்கிறேன் கைஸ். நல்ல ஒரு கன்று கிடச்சிருச்சு. நினச்சி இந்த இடத்துக்கு கிடைக்கொண்டு வந்துருச்சு காய். அம்மா கிராணி எம்மாடி ஆக்ரோஷமாக இருக்குது. கருப்பாயிருச்சு சாக்கடிச்சதில். ஏச்சி அங்கிட்டு கன் புல்லட் எடுக்கணும். சீக்கிரம் எடு. எடுத்தாச்சு. கிராணுப்பா எங்கிட்டு போனானோ. அது அப்பப்போ இது எக்ஸ்ட்ரீம் லெவலில் அப்படி தான் அங்கே ஸ்ட்ரக் ஆகும். இது கிராண்ட்பாவை போடணும். அதுக்கு முன்னாடி இதை சுட்டுட்டு தான் கிராண்ட்பாவை போட்டு தான் எல்லா வேலையும் பார்க்கணும். கிராண்ட்பா சீக்கிரம் வந்து தொலைடா. டோர் லாக் கிடச்சிருக்கு, நம்மளுக்கு அது தேவையில்லை. அப்புறமேட்டு தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம். எதுவுமே இல்லையே. கிராண்ட்பா சீக்கிரம் வந்து தொலைடா. கிராணியே செத்துருச்சு. வாடா. அப்பா கிராண்ட்பா செத்துட்டேன். கை ஜஸ்ட்டு மிஸ்ஸு. பயந்துட்டேன் கைஸ் நானே. அம்மாடி என்ன கிளவிந்து. செக்யூரிட்டிக்கு எடுப்போமா? ஒரு நிமிஷம் இருங்க. கிராணியை சுட்டுட்டு எடுப்போம். கிராணி அது என்ன ஸ்பீடுக்கு வராங்க. ஒரு தள்ளுறடே கிளவா கொடுத்துட்றா. அந்த பாயம் இருக்கணும். வாங்க உள்ளக்க போவோம். என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். திறந்தாச்சு. இந்த பிக்சர்ஸை திறந்தா தான் நம்மளுக்கு அந்த டோர் திறக்கும். உள்ளே தூக்கி போட்டுட்டு இன்னும் ஒரு பிக்சர் கிடைக்கணுமா? டேப்பு கிடச்சிருச்சுல. ஆமாம் டேப்பு கிடச்சிருச்சு நம்மளுக்கு ஏற்கனவே. கன்று அந்த இது சுடணும் கைஸ். அந்த இதை கரெக்டாக குறி வச்சு சுடணும். அதுக்கு கன்று இருக்கட்டும். அப்புறம் சேஃப்டிக்கு வச்சுக்கோங்க கையில். கிராண்ட்பா வந்தியா? நான் பொட்டுன்னு சுட வேணாமா? இருட்டாக இருக்குது. ஒன்றுமே தெரியல. எக்ஸ்ட்ரீம் லெவலில் பயமாக இருக்குது. நானே இருட்டில் இது வரையும் ரூமில் இருந்ததே இல்லை. அம்மா கிராணி ஸ்ட்ரக்கா. அவ்வளோதான் சுட்டாச்சு. எப்படியோ எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஸ்ட்ரக் ஆகிக்கிட்டே இருக்குது. அப்படி 50 செகண்ட்ஸ் தான். என்ன பண்ண போகிறோமோ நம்மளாம். நேரம் கிளவேணும் ஸ்பான் ஆகிருப்பேன். அதுக்குள்ளே டப்புன்னு முடிச்சிடணும். இன்னொரு பிச்சை கிடச்சிருச்சே. இதை திறந்துருவோம். உள்ளக்க ஏதாவது கிடைக்கும். வாங்க இந்த பிக்சரையும் போட்டுருவோம். வாங்க போகலாம். பிக்சரை கதவுல சாத்தி விட்டுட்டு. கிராணி துரத்துறியாங்க. சப்பா எப்படியெல்லாம் ஒழிய வேண்டியதாக இருக்குது. டக்குன்னு ஸ்ட்ரக் ஆகிக்கிச்சே. வந்துருச்சு. அப்பா குளிக்க போகிறேன் யாரும் வராதீங்க. குளிக்க போகிறேன் யாரும் வராதீங்க. தண்ணி வரல. கிராணி தண்ணி வரல. மோட்டர் போட்டு விடு. கிராணி ட்ரெஸ்ஸு போடாமல் இருக்கேன். மோட்டர் போட்டு விடு கிராணி. வாங்க நம்ம மேலே போயிடும். எவனும் வர மாதிரி தெரில. ஷட்கன் எடுத்துட வேண்டியதுதான். எம்மாடி எம்புட்டு ஸ்பீடாக வரியான் கிளவேன். போடாடே. கிராணி வந்து தொலை கிராணி. சரி நம்ம இதை போய் வச்சுருவோம். வரலண்ணா இதில் போய் தூக்கி போட்டுட்டு கன் எடுத்துக்கோ. ஸ்ட்ரக் ஆயிடுச்சு கைஸ். சாரி ஸ்ட்ரக் ஆயிடுச்சு. சாரி கைஸ்.
அவ்வளோதான் வந்துருச்சு. ஒரு நெட்டு ஸ்லோ கைஸ், அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. ட்ராப்பை வேறு போட்டுட்டு போயிடுச்சு கிராணி. அப்போ இங்கே கண்டிப்பாக வந்திருக்கு கிராணி, சந்தேகமே இல்லை. ஸோ கிளவி வேறு ஸ்பீடாக வருமே. ஹெலிகாப்டர் எஸ்கேப் வேறு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கிராணி இங்கே இருக்குது. வந்துடுச்சு, கிராணியை சுட்டாச்சு. ஹெலிகாப்டர் கீ கிடச்சிருச்சு. சூப்பர் ஹெலிகாப்டர் கீ போச்சு. ட்ராப்பில் மாட்டிக்கிட்டோம். ஸோ சீக்கிரம் வந்துருச்சு கைஸ், அவ்வளோதான். வெட்டுக்கடியில் மாட்டிக்க வேணாது வந்துட்டேன். நான் ட்ராப் மாட்டிக்கிச்சுல, வேணாது வந்துடுவாங்கல்ல. அம்மா கிராணி ஐ சீ யூ. சீப்போ பாவம் 10 நாளாக துவைக்கல போல ட்ரெஸ்ஸை. தண்ணி வரல மோட்டரில், அதான் ட்ரெஸ்ஸை துவைக்கல கைஸ். இதை சுடுறதை தவிர வேறு வழி தெரில. சாரி கிராணி, மன்னிச்சிக்கோ. ட்ராப்பை போட்டு போயிட்டேன், ஆனால் நான் அவனை சுட்டுருவேன்ல. அப்படியே அங்கே நெருப்பு டான்ஸ் ஆடிக்கிட்டு நான் அதுக்குள்ளே இதை தூக்கி போட்டுட்டு டப்புண்டு இருக்கிற வேலையை பூரா முடிச்சிடுவேன். ஹெலிகாப்டர் கீ எடுத்து அங்கிட்ட தூக்கி போட்டுட்டு எல்லா வேலையும் பாதி முடிஞ்சு, இன்னும் பாதி இருக்குது கைஸ். மேலே ஏறிடும். மேலே ஏறு. ஃபோட்டோ பீசஸ் எடுத்து மேலே போட்டுருவோம். மேலே போட்டாச்சு. டேப் எடுத்து மேலே போட்டுருவோம். கரெக்டாக போகணும். போட்டாச்சு. அடுத்து ஃபோட்டோ பீசஸ் தான் இருக்குது, அதையும் போட்டுரும். போடு டக்குன்னு போடு. கன்னு, அவ்வளோதான், எல்லாத்தையும் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது. அந்த என்னது கிளாஸ் ஃபியூஸ் கிடைக்கணும். அவ்வளோதான் கைஸ், எதுவும் கிடைக்க தேவையில்ல. ஒரு ஞாபகம் மறந்தில்லை சொல்லிட்டு எல்லாமே கிடச்சிச்சு. நம்ம போயிடும், அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ முடிய போகுது எனக்கு தெரிஞ்சு. எல்லா கதையும் ஜாத்தி விட டபக்குண்டே. இந்த குறியை கரெக்டாக அடிக்கணும். இது எக்ஸ்ட்ரீம் லெவலில் டங்கின்னு ஆடிக்கிட்டே இருக்கும். டான்ஸ் ஆடாத. கீழே இருக்கலாமா இல்லை வேணாம், மேலே தான். அடி 1 அடிச்சாச்சு. வேறு லெவலு. எங்கே இருக்க மாட்டிக்கிட்டீங்கன்னா நீ என்கிட்ட செத்த. அடி இன்னொன்னே அடிச்சாச்சு. கூடு ஹெட்ஷாட்டு தான். நாங்களாம் ஃப்ரீ ஃபயர். ஐயோ மிஸ் ஆயிடுச்சே. சை அடி, அவ்வளோதாங்க முடிச்சாச்சு. சூப்பர். கிராணி தப்பிச்சு போகிறேன். கிராணி இங்கே கொஞ்சம் நீ வாணி. இங்கே முடிஞ்சா வாணி. கிராணி இங்கே நீ முடிஞ்சா வாணி. வாங்க, நம்ம டேப் எடுத்து அது ரெக்கை உடஞ்சிருக்கும், அதை மாட்டி விட்டு ரெக்கையை சரிப்படுத்திடும். அப்போ திறந்துருக்கு கைஸ். இடையில தப்பிச்சாச்சு எப்படியோ. இதுக்கு தான் இந்த சைடை திறந்து விட்டாச்சு. நீ நம்ம பிரச்சனை இல்லாமல் ஹெலிகாப்டருக்கு ஃபியூல் முதல்ல ஊற்றணும்ல. ஃபியூல் ஆட்டி எப்படி ஹெலிகாப்டர் பறக்கும். அங்கே ஃபியூவில் ஊற்றுவோம். சார் போங்கடா, மூச்சு வாங்க. முடிஞ்சு கைஸ். ஹெலிகாப்டருக்கு எடுத்து டப்படம் பறந்துட வேண்டியதான். இங்கிட்டு போட்டு கரெக்டாக சொன்னீங்கன்னா இங்கிட்டு போட்டு வந்து சப்பா மேலே சூப்பராக உருவாக்கியிருக்காங்க. அச்சு பேடெலாம் வச்சு. ஸ்டார்ட். பாய் கிராணி ஹவுஸ். see you next time. கிழவனா நல்லா பார்த்துக்கோ. கூண் உளுந்து போய் கிடக்குறியான் கிழவன். ஒல்லியாக இருக்கேன். எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து சத்துள்ளதாக வை. பாய். அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ முடிஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய்.